இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை. டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. குரட்டை என்ற ஒரு வியாதிதான். அந்த வியாதி உள்ளவர்களுக்கு அதன் சிரமம் ஒன்றும் அந்த சமயத்தில் தெரியாமல் அவரை சார்ந்தோருக்கு அதிக அளவில் மனவேதனை, தூக்கம் கெட்டு ஏற்படும் உடல் வேதனை மற்றும் மன உளைச்சல் ஆகிய துன்பங்களை அடைய வைக்கும் ஒரு மோசமான வியாதி. குடும்பத் தலைவர் விடும் குரட்டையால் எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றன. எத்தனை குடும்பத் தலைவிகள் தாங்கள் படும் இன்னலை வெளியே சொல்ல முடியாமல் இரவு நேரம் வந்தாலே அஞ்சு நடுங்கி வாழ்கின்றனர். வேலைக்கு செல்லும் குடும்பத் தலைவிகள் தங்கள் கணவர்களின் இந்த குரட்டையால் சரியாக தூக்கம் இல்லாமல், காலையில் பணி நேரத்தில் தூங்கி வழிந்து ஆபீஸ் பணிகளில் ஈடுபாடு கட்ட முடியாமல் மேல் அதிகாரிகளிடம் திட்டு வாங்குகின்றனர். இவ்வளவு இன்னல்களுக்கு காரணமான குரட்டை ஏன் வருகிறது? நாம் சுவாசிக்கும் காற்று மூக்கின் வழியே தான் செல்ல வேண்டும். ஆனால் சளித்தொல்லையால் பாதிக்கப்படுபவர்கள், மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள், புகைப்பழக்கம் உள்ளவர்கள், அதிக உடல் எடை, பிறவி குறைபாடு மற்றும் வயதாவதன் காரணமாக காற்று மூக்கின் வழியே உள்ளே செல்லும் போது சளி பிரச்சனைகளினால் மூச்சு குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு காற்று சரியாக உள்ளிழுக்கப்பட முடியாமல் தன்னிச்சையாக வாய் வழியே சுவாச காற்று செல்ல முற்படும் போது தொண்டை குழாய் அடைப்பினால் சரியாக சுவாசிக்க முடியாமல் சத்தம் வருகிறது. இந்த சத்தமே குரட்டையாகிறது. இரவில் உறக்கத்தில் குரட்டை விடுபவர்கள் பகலில் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அதிக சோர்வு, அன்றாட வேலைகளில் அக்கறை செலுத்த முடியாமல் மன உளைச்சல்களுடனே வாழ்கின்றனர். இத்தகைய குரட்டை இதயத்திற்கு பாதிப்பை தந்து இதய நோய்களை கொடுத்துவிடும். எல்லோருக்கும் துன்பங்களையே பரிசாக அளிக்கும் இந்த கொடூர குரட்டையை அவர்களிடமிருந்து ஓட ஓட விரட்டி அவர்கள் வாழ்வில் மற்றும் குடும்பத்தில் நிம்மதியை அடைய வைப்பது எப்படி? நாம் குரட்டைக்கு காரணம் அறிந்து கொண்டோம். பிறவியிலேயே உடல் ரீதியாக சுவாசிக்க கோளாறு உள்ளவர்கள் தகுந்த மருத்துவ ஆலோசனைகள் மூலம் நலம் பெறலாம். அந்த தீர்வுக்கு முன்னால் அவர்கள் சரி செய்ய வேண்டிய சில விஷயங்கள். முதலாவதாக, சிறிது காலத்திற்காவது மது மற்றும் புகைப்பழக்கத்தை விட வேண்டும். எளிமையான, எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவு வகைகளை மட்டும் இரவில் உண்ண வேண்டும். படுக்கும்போது ஒருக்கணித்து படுக்க வேண்டும். உறக்கத்தில் மாறி படுத்தால் பரவாயில்லை, ஆனால் படுக்க போகும்போதே ஒருக்கணித்து படுக்க வேண்டும். இப்படி ஒரு மோசமான, குடும்பத்தை பாதித்த குரட்டையை, நிம்மதியை கெடுத்த குரட்டையை நாம் அதிக செலவில்லாமல் விரட்டலாம். எப்படி என்று இங்கே பார்ப்போம். மிக எளிமையான மருந்துதான், ஆனால் வீரியம் அதிகம். நாட்டு மருந்து கடைகளில் ஓமத் தைலம் அல்லது கற்பூரவள்ளி தைலம் என்று சிறிய பாட்டிலில் கிடைக்கும். அதனை வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த தைலத்துடன் சிறிது பச்சை கற்பூரம் சேர்த்து சிறிதளவு விரலில் எடுத்து குரட்டை விடும் நபரின் மூக்கில் அல்லது வாயின் வழியே செல்லும் சுவாசத்தால் வைக்க அந்த தைலம் சுவாசத்தின் வழியே உள்ளே செல்லும் போதே ஆக்சிஜன் பற்றாக்குறையால் தடைப்பட்ட சுவாசத்தை அதிவிரைவில் சரி செய்யும். இது போல சில முறை செய்து வர நிமிடத்தில் குரட்டை நீங்கும். சில தினங்களில் குரட்டை விடுபவரின் சுவாசம் சீராகி அமைதியாக உறங்குவார். அவர் மட்டுமா, அவரின் குடும்பத்தாரும் தான். இதிலே மிக முக்கியம், உங்கள் விரல் தப்பித்தவறி அவரின் மூக்கின் மீதோ அல்லது வாயிலோ பட்டுவிட்டால் குரட்டை விடுபவருக்கு அது அதிக எரிச்சலை கொடுக்கும். எனவே அவரின் உடலில் படாமல் சிறிதளவு இந்த தைலத்தை சுவாசத்தில் வைத்து அவர் குரட்டையிலிருந்து குணமடைய செய்யுங்கள். நீங்களும் நன்கு உறங்கி நலம் பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.